எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மீனா. இப்போ பார்க்குறது மீனாஸ் கிச்சனு. அதில் சமைக்கிறது என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். வெங்காயம் 1, முருங்கைக்காய் 1, கத்திரிக்காய் 2, உருளைக்கிழங்கு 1, எண்ணெய் தேவையான அளவு, மிளகாத்தூள், மஞ்சள்தூள், வெந்தயக்கீரை, கொத்தமல்லி, தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு, தனியாத்தூள், உப்பு. செய்முறை: ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க, கடாய் வைங்க, கடாய் சூடானதுமே எண்ணெய் போட்டுக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. இப்போ கடுகு பொரிஞ்சதுமே வெங்காயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ பூண்டு போட்டுக்கோங்க. அடுத்தது முருங்கைக்காய் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. தக்காளி போடுங்க. மஞ்சள் போடுங்க. நல்லா வேகணும். காய் எண்ணெயிலே வேகணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகணும். அடுத்தது மிளகாத்தூள் போடணும். அடுத்தது தனியாத்தூள் போடணும். தேவையான அளவு உப்பு போடணும். வெந்தயக்கீரை போடணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேகணும். இப்படி எண்ணெய் பிரிஞ்சதுமே கொத்தமல்லி தூவி
இப்போ சர்விங் பவுலில் போட்டு சர்வ் பண்ணுங்கள்.